கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அபிராமி கிட்ட வந்து ஐஸ்வர்யோட முகத்திரையை கிழிச்சிட்டாப்லன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து அந்த லெட்டரை பார்த்து படிக்கிறாங்க. லெட்டரில் எழுதி வச்சுருக்காங்க தீபா, நீங்கள் கார்த்திக் சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு வந்து சாமி சிலையை வந்து மண்ணுக்கடியில் வச்சு புதைச்சது வந்து ஐஸ்வர்யா அண்ணி வந்து இப்படிலாம் செய்வாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து நான் கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த வீட்டிலேருந்து விலகி இருக்கேன். நீங்கள் என்னை கவலைப்பட்டு தேட வேண்டாம், நானே திரும்ப வந்துடுவேன். அதனால் நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை சார் அப்படின்னு எழுதியிருக்காங்க லெட்ரு. இந்த அளவு லெட்டரை எழுதி வச்சுட்டு போயிருந்தா அவங்க மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும் அப்படின்னோடனே கரெக்டாக மைதிலி வந்துடுறாங்க. மைதிலி வந்தோன்னே அந்த என்னாச்சு தம்பி அப்படின்னோடனே இந்த லெட்டரை படிங்க அப்படின்னு சொன்னோன்னே கொடுக்குறாங்க. என்ன தம்பி, அவளோட வாழ்க்கை வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கும்னு பார்த்தா தினம் தினம் இப்படி போராட்டமாக இருக்குது. இந்த ஐஸ்வர்யா இவ்வளோ மோசமாலாம் இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் தீபாவோட வாழ்க்கைக்கு உத்தரவாதமே இல்லையே தம்பி அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமேல் இந்த மாதிரி தீபா வீட்டை விட்டு வெளில போகாத லெவலுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, இது போகிறோம் தம்பி, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலே போகிறோம், அது நிச்சயமாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னோடனே கரெக்டாக வந்து ஐஸ்வர்யா அந்த பக்கம் போகிறாங்க. ஐஸ்வர்யா போய் வந்து அபிராமி கிட்ட பற்ற வைக்கிறாங்க. தீபாவை காலையிலேருந்தே காணுமே, உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா அப்படின்னோடனே, ஓ அதனால தான் வந்து இவன் வந்திருக்காளா மைதிலி, ஆமாம் அதனால தான் வந்திருக்கா, அவள் வந்து அடுத்த ட்ராமாவுக்கு தயாராகிட்டா, தயவு செஞ்சு போய் முதல்ல வந்து கேளுங்க அப்படின்னோடனே, தேவையில்லாமல் பேசாதுன்னு அபிராமியோட ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. நீ என்ன தேவையில்லாமல் தீபா வந்து தப்பாக போட்டு கொடுக்குற வேலை வச்சுக்கிற, இதெல்லாம் என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் சும்மா இருங்க மாமா, உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னோடனே, வாங்க கார்த்திகிட்ட வந்து கேட்போம் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு, அடுத்த பிரச்சனை பெரிய பிரச்சனை வந்துடுறதுக்குள்ளே அப்படின்னோடனே அபிராமி வந்து அழைச்சிட்டு வந்து கேட்குறாங்க. கரெக்டாக வந்து கார்த்திகிட்ட வந்து கரெக்டாக ட்விஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஐஸ்வர்யா. இங்கே பார்த்தீங்களா நான் சொன்னல அடுத்த ட்ராமா போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான்னு அப்படின்னோடனே, அவளா வெளில போயிருக்காளா, அவள் வந்து ஊர் சுற்றுறதுக்கு எங்கேயாவது போயிருப்பா அப்படின்னோன்னே அண்ணின்னு கார்த்தி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போனால் போது உங்களை காப்பாற்றலான்னு நினச்சா நீங்கள் தேவையில்லாமல் என் ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னோடனே, உங்களை நான் காப்பாற்றணும்னு நினச்ச பாருங்கள், அதுதான் நான் பண்ண ஒரே தப்பு, கையும் களவும் மாட்டி கூட திருந்தவே இல்லைல்ல சார், நீங்கள் தான் சிலையை மறைச்சி வச்சிங்க, நான் அம்மாட்ட சொல்லட்டுமா அப்படின்னோடனே, என்ன கார்த்தி சொல்கிற அப்படின்னோடனே, போனால் போகுதுன்னு இது நாள் வரைக்கும் மறைச்சி வச்சுருந்தம்மா, நான் சொல்கிறேம்மா இவங்க தாம்மா சிலையை சாமி சிலையை வந்து ஒழிச்சு வச்சுட்டு மண்ணுக்கடியில் போச்சு வச்சுறாங்க, என்கிட்ட கையும் களவும் மாட்டினாங்க, அப்போ ஒன்று பார்த்து நான் உண்மையை சொல்லலாம் வேணான்னு மறைச்சி வச்சது தப்பாக போச்சு. அது மட்டும் இல்லைம்மா, இவங்க வந்து பூசாரியை வச்சு தீபாவை அன்னைக்கு திருவிழாவில் பண்ணதும் இவங்க தான் தெரியுமா, இது நாள் வரைக்கும் இந்த கிரிமினலை பற்றி நான் எதுவுமே சொன்னதில்லை அப்படின்னு கார்த்திக் கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து என் அபிராமியையும் சொல்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லி பேசுகிறான்னொன்னா கரெக்டாக அருண் வந்துட்டாங்க. என்ன நீ பேசுகிற, நான் உங்களுக்கு தப்பாக நினச்சிருந்தா மன்னிச்சிருடா, ஆனால் இவன் வந்து கிரிமினல் தான் அப்படின்னு, அந்த வார்த்தைக்கு தகுதியானவ தான் அப்படின்னு அபிராமி கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் நெஞ்சமாக செஞ்சுருக்கா, எவ்வளவோ பணத்தை திருடுறது அது இதுன்னு எவ்வளவோ செஞ்சுருக்காங்க அப்படின்னோடனே, அத்தை நான் சாமி சிலையை செஞ்சது என்னமோ உண்மை தான், அதுவும் எதுக்காக உங்களுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னோடனே, நானும் அவனை பண்ண சொன்னேன், என்ன என் மேலே ட்விஸ்ட்டு எழுதி போடுறா அப்படின்னோடனே, ஆமாம் அத்தை நீங்கள் தானே தீபாவை பிடிக்கலன்னீங்க, அவளை துரத்தி விடணுன்னு அதுக்கு ஒரு ஐடியா பண்ணணுன்ட்டு தான் பண்ணேன், அப்போ கூட வந்து கார்த்தி சொல்லி தான் வந்து நான் வேறு வழியே இல்லாமல் அந்த பூஜை ரூமுக்கு உங்களுக்கு கூட பிடிக்கலன்னு சொன்னீங்களே, வேறு வழி இல்லாமல் தான் நான் வந்து கார்த்தி தான் மிரட்டி என்னை வந்து பூஜை ரூமில் வைக்க சொன்னான், நான் இதெல்லாம் சொன்னேனா அப்படின்னோடனே, சும்மா அவன் வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கெலாம் பேசினானா நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தீபா வந்து சாமி கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. தீபாவை காட்டினாங்க இன்றைக்கி எபிசோடில், முருகா தயவு செஞ்சு வந்து என்னை வந்து இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்துகிறாங்க, நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும், இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நான் உன் கோவில்லையே இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. கார்த்தி வந்து இது எல்லாத்துமே லெட்டரில் படித்ததுனால வந்து போகலான்னு பார்த்தா இந்த ஐஸ்வர்யா விடவே மாட்டேங்கிறா. என் மேலே தப்பு சொன்னேன்ல அதுக்கு மரியாதையாக மன்னிப்பு கேளுன்னு கார்த்தியை மன்னிப்பு கேட்க சொன்னோன்னா, நான் எதுக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களை போனால் போதும் அடித்து துரத்தலான்னு, நீ கூட சொன்னல, புருஷன் கூட அருண் கூட சொன்னாப்புல தெரியுமா, நீ தான் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுருப்ப அப்படின்னு சொன்னான். சபாஷுங்க, அவன் வந்து அவன் ஒய்ஃபுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறான், நீங்கள் என்னடான்னா நான் செய்யாத பழியை இவ்வளோ பெரிய பழியை என் மேலே தூக்கி போட பார்க்குறீங்களா அப்படின்னு. அன்றைக்கி ஒரு வார்த்தைக்கு சொன்னதுரா, அந்த வார்த்தை தான் நான் என்ன பொய்யா சொல்ல போகிறேன் அப்படின்னு என் மேலே நம்பிக்கை இல்லையான்னு கார்த்திக் கத்த ஆரம்பிச்சிட்டாப்புல. வேணா நான் அந்த பூசாரி அழைச்சிட்டு வந்து காட்டட்டுமா அப்படின்னு கார்த்திக் கேட்டோன்னே, எங்கே தைரியம் இருந்தால் உனக்கு நிரூபித்து காட்டு, என்ன மாதிரி இளைச்சவாய் ஒருத்தி இருக்காங்கிறதுனால வந்து தேவையில்லாமல் தலையில் கொட்டிக்கிட்டே இருக்கியா, நான் எந்த தப்பும் செய்யலை, நான் செஞ்சது இந்த சின்ன தப்பு, ஏதோ சின்ன சின்ன தப்பு செய்வேன், அதுக்காக நீ இவ்வளோ பெரிய பழியை என் மேலே தூக்கி போடலான் இருக்கேன், இப்போ நான் அழைச்சிட்டு வர மாட்டேங்கிற தைரியத்தில் பேசிகிட்டு இருக்கீங்களா, இப்போ நான் கையோட பூசாரி அழைச்சிட்டு வரேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார்த்திக் கிளம்ப. மைதிலி வந்து கேட்குறாங்க,
இந்த மாதிரி என்ன தம்பி இவ்வளோ மோசமாக இருக்கா இவ்வளோ நம்பி எப்படி இந்த வீட்டில் இருக்கிறது, அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து வாங்க நம்ம தீபாவை போய் தேடுவோம் கோயிலில், அவங்கள பார்த்து அழைச்சிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அம்மாக்கு வந்து எதுவாக இருந்தாலும் உடனே ஈஸியாக நம்பிடுவாங்க. உங்கள் அம்மா ஒரு வார்த்தை கூட தீபாவுக்கு ஆதரவாக பேசலையே அப்படின்னு. அவங்க எப்போவுமே அப்படி தான், அதை பற்றி கண்டுக்காதீங்க, நான் தீபாவுக்கு ஆதரவாக இருக்கேன்ல, முதல்ல வந்து நம்ம கோயிலுக்கு போவோம், போயிட்டு தீபாவை அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து அன்னைக்கு ஒரு முடிவு கட்டாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு கார்த்திகை வந்து ஊருக்கு கிளம்ப போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.